ஆமா ஆமா இது வேலைன்னு எல்லாம் புதுசு மாத்தாஜி. ஆமா கரெக்ட் தான். அந்த பின்னாடி வர வர அது நல்லா இருந்தது மாதாஜி. கதை மாதிரியே இருந்தது. ஆமா ஆனா பேர்கள் தான் மாதாஜி ஞாபகம் வச்சுக்கவே முடியும். எல்லாரும் நல்லா படிங்கோ. மனசா டச் பண்ணது எதுன்னா அந்த துருவன் பத்தி படிக்கிறது தான். அப்பா கிட்ட போய் உட்கார முடியாது அந்த இதெல்லாம் கேட்கும்போது பவுண்டரகன் காசிராஜன் முக்தி அதுதான் இன்னைக்கு படிக்கணும் நம்ம. அதுவும் சின்ன சாப்டர் மாதிரிதான் இருக்கு. 1 2 3 4 5 6 பக்கம் தான். 6 7வது பக்கம் முடிஞ்சது. அதை விட சின்னதா அடுத்த சாப்டர் மத்தாஜி. அப்ப அது 2த்தையும் முடிச்சிடலாம். 67 வரைக்குமே பேஜ் தான் அது. அடுத்த வாரம் நம்ம எடுக்காத குறைய கூட நம்ம தீர்த்தரலாம். சரியா? ஓகே மத்தாஜி. ஓகே மத்தாஜி. ஒரு நிமிஷம். கிருஷ்ணா பக்ரேட் நாங்க ரீடிங் பண்றோம் மத்தாஜி. நீங்க கிரேட் நீங்க பண்ணுங்க. நோ இஷ்யூஸ். மோஸ்ட்லி யாரு ராதிகா மாதாஜி ஒன்லி த பர்சன். எல்லா டைமும் அவங்கதான் எடுக்கணும். ஐ திங்க் ஆல்மோஸ்ட் நாம இது கூட வந்து சீக்கிரமா இன்னும் இனிமே எல்லாம் கதையா தான் இருக்கும் இல்லைங்களா? நீங்க படிச்சிருக்கீங்க இல்லையா? கடைசியிலதான் இது ரொம்ப டெக்னிக்கல் இருக்குன்னு சொல்லி கடைசியில மாதாஜி உருப்பெற்று மாதாஜி அதை நிதானமா படிக்கலாம். நம்ம கதையெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டா படிச்சுக்கலாம். ஓகே, கதையில வந்து நம்ம நிறைய வச்சுக்க வேண்டாம். கதை வந்து கதை தான். நானும் திருப்பி சொன்னாலும் அது கதை மாதிரி தான் இருக்கு. அப்புறம் பகவானுடைய நித்திய கடன்கள் மாதாஜி அது நல்லா இருக்கும் மாதாஜி. பகவானும் நம்மள போலவே எழுந்திருக்கிறது, தியானம் பண்றது, புக்கோட ரிவிஷன் அதுல இருக்கும் மாதாஜி. அதான் நீங்க எல்லாரும் 10வது கேண்டோ ஆல்ரெடி படிச்சத மாதிரிதான் நீங்க. ஓகே, ஆனா இன்னும் டெப்தா வந்து நம்ம ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிச்சு படிக்கும்போது அது வரும். அது லாஸ்டா நம்ம நல்லா ரிஜாய்ஸ் பண்ணி படிக்கலாம். சரியா? அது ஆශ්‍රயா இல்லையா, தஞ்சம். அப்போ அதனால 11 12 கூட முடிச்சுட்டு நம்ம அப்புறம் 10வது கேண்டோ படிக்கலாம். ஏன்னா கிருஷ்ணா புக் ஆல்ரெடி முடிச்சாச்சு நம்ம. அதனால வந்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களாலதான் நான் இதெல்லாம் வாசிக்கிறேன். ஓகே மாதாஜி, நானும் சுந்தரகாண்டம் 11 இது படிச்சுட்டேன். அப்பப்ப தான் தினம் 2 படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, நான் 2 இல்ல 1 தான் படிக்கிறேன் மாதாஜி. ஏன்னா எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல. டைம் அவ்வளவுதான் என்னால ஒதுக்க முடியுது. வர்ணனை தான் மாதாஜி. ஆமா, வானரன் இல்லையா, வானர. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே. உங்க வீட்லயும் கல்யாணம் இருக்கு இல்லையா, படிங்க, நல்லது நடக்கும். அதான் என் பேரனுக்கு நல்லபடியா நடக்கும். நீங்க அதாவது நீங்க சொன்ன உடனே நான் படிச்சிருக்கேன் ஏற்கனவே. அதனால இருந்தாலும் படிக்க திருப்பி ஒரு உந்துதல் வந்துருச்சு இல்ல. நீங்க படிக்கிறீங்கன்னு சரி நம்மளும் படிக்கலாம்னு 11 வந்துட்டேன். ஆக்சுவலி நான் நிறைய வாட்டி அதை படிக்கணும்னு எடுத்து வச்சுட்டு படிக்காமலே போயிருக்கேன் நான். அது அந்த புக்கு படிக்கவே முடியாம இதுக்கு ஸ்ரீராம நவமிக்கு முன்னாடி படிப்பேன் மாதாஜி. ஓகே, இனிமே நெக்ஸ்ட் வரும் இல்லையா, இன்னொரு மாதம் தான் நடுவுல ஸ்ரீராம நவமி ஏப்ரல்ல வரும் இல்லையா? ஆமாமா, பங்குனி மாசம் தானே மாதாஜி. அதான் வரும், ஏப்ரல் வரும். கரெக்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுர்முன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा शिवपदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஜெயந்தி மாதாஜி வாசிங்கோ. அத்தியாயம் 66. ஓகே,
பவுண்டரகன் மற்றும் காசிராஜன். காசிராஜன் இருவருடைய முக்தி பற்றி படிக்கிறோம் இல்லையா? டெலிவரன்ஸ் ஆஃப் பவுண்டரகா அண்ட் கிங் ஆஃப் காசி. ஓகே, 2 பேர். ஓகே, வாசிங்க. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரெண்டு பவுண்டரகன் பேராகிராஃப் வாசிங்க. மறுபடியும் வேணா இன்னொரு வாட்டி ஒரு ரவுண்ட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணன். 2 பேராகிராஃப். ம். பவுண்டரகன் காசிராஜன் முக்தி. பவுண்டரக அரசனின் கதை ருசிகரமானது. ஏனெனில் அவனைப் போல தம்மை கடவுளாக நினைக்கும் பல அயோக்கியர்களும் மூடர்களும் உள்ளனர். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் இருந்தபோதும் இப்படிப்பட்ட ஒரு மூடன் இருந்தான். அவன் பெயர் பவுண்டரகன். அவன் தன்னை கடவுளாக பிரகடனப்படுத்திக் கொள்ள விரும்பினான். பலராமர் விருந்தாவனம் சென்றிருந்த போது கருஷராஜ் நாட்டின் அரசனான பவுண்டரகன் செருக்கு மிகுதியால் கிருஷ்ணரிடம் ஒரு தூதனை அனுப்பினான். கிருஷ்ணர் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் பவுண்டரகன் தானே வாசுதேவர், கிருஷ்ணர் அல்ல என்று தூதன் மூலம் கிருஷ்ணருக்கு செய்தி அனுப்பினான். அந்த அயோக்கியன் வழியை பின்பற்றி நடக்கும் பல மூடர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அன்றும் பல மூட மனிதர்கள் பவுண்டரகனை கடவுள் என ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அவன் தன் நிலையை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருந்தால் தன்னை பகவான் வாசுதேவராக எண்ணிக்கொண்டான். எனவே பவுண்டரக ராஜனாகிய முழுமுதற் கடவுள் துன்புற்றவர்களை ரட்சிப்பதற்காக பூமியில் அவதரிக்கிறார் என்று தூதன் மூலம் அவன் கிருஷ்ணருக்கு செய்தி அனுப்பினான். இந்த அயோக்கியன் பவுண்டரகனை பல மூடர்கள் சூழ்ந்திருந்தார்கள். அவன் தன்னை முழுமுதற் கடவுளாகிய வாசுதேவன் என்று கருதினான். இது குழந்தைத்தனமான முடிவு. குழந்தைகள் விளையாடும் போது தம்முள் ஒருவனை அரசனாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அக்குழந்தையும் தன்னை அரசன் என்றே எண்ணிக்கொள்கிறது. அதுபோல் பல மூடர்கள் ஒன்றிக் கூடி மடமையின் காரணமாக தம்முள் ஒரு முட்டாள் கடவுளாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அவனும் தான் கடவுள் என்று முட்டாள்தனமாக எண்ணிக்கொள்கிறான். கடவுள் குழந்தைத்தனமாக விளையாட்டிலோ மனிதர்கள் வாக்காலோ தேர்ந்தெடுக்கப்படுவர் அல்ல. இந்த பொய்யான கருத்தினால் தன்னை பரம்பொருளான கடவுள் என பவுண்டரகன் ஒரு தூதனை துவாரகைக்கு அனுப்பி கிருஷ்ணருக்கு சவால் விட்டான். தூதன் துவாரகை சென்று கிருஷ்ணரின் ராஜசபையில் பவுண்டரகன் அனுப்பிய செய்தியை தெரிவித்தான். செய்தி பின்வருமாறு அமைந்திருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசிங்க அடுத்த 2 பேராகிராஃப். நமதாஜி. நான் ஒருவனே வாசுதேவர் என்னும் முழுமுதற் கடவுள். எனக்கு இணையான எவரும் இல்லை. எனது எல்லையற்ற காரணம் கடந்த கருணையால் கட்டுண்டு துன்புறும் ஆத்மாக்களின் மீது இரக்கம் கொண்டு பவுண்டரகராஜனாக அவதரித்திருக்கிறேன். நீர் எந்தவித அதிகாரமும் இல்லாமல் பொய்யாக வாசுதேவரின் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறீர். இந்த தவறான கருத்தை நீர் விளக்க வேண்டும். யதுவம்சத்தின் வழிவந்தவரே, நீர் பொய்யாக ஏற்றுக்கொண்டிருக்கும் வாசுதேவ சின்னங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து என்னிடம் வந்து சரணடைய வேண்டும். அகந்தை காரணமாக எனது வார்த்தையை நீர் மதிக்காவிடு உம்மை நான் போருக்கு அழைக்கிறேன். அப்போரில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும். ராஜசபையில் பவுண்டரகனின் செய்தி அறிவிக்கப்பட்டதும் உக்ரசேன மன்னர் உட்பட அங்கிருந்த அனைவரும் வெகுநேரம் வாய்விட்டு சிரித்தார்கள். கிருஷ்ணர் அவர்களின் உரத்த சிரிப்பை ரசித்து பின்னர் தூதனிடம் பின்வருமாறு கூறினார். பவுண்டரகனின் தூதனே, உன் எஜமானிடம் நான் தரும் செய்தியை கூறுவாயாக. அவன் ஒரு மூடன், அயோக்கியன். அவனின் கட்டளைப்படி நடக்க நான் மறுக்கிறேன். வாசுதேவரின் சின்னங்களை முக்கியமான எனது சக்கரத்தை நான் ஒருபோதும் கைவிடேன். இந்த சக்கரத்தால் நான் பவுண்டரகனை மட்டுமின்றி அவனை பின்பற்றுபவர்களையும் கொல்லுவேன். இந்த பவுண்டரகனையும் அவனின் மூட சகாக்களையும் நான் அழிப்பேன். அவர்கள் ஒரு ஏமாற்று கும்பல். இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதும் மூட அரசனே, நீ அவமானத்தால் உன் முகத்தை மறைத்து கொள்ள நேரிடும். என் சக்கரம் உன் தலையை துண்டித்ததும் உன் உடலை மாமிசம் உண்ணும் பருந்துகளும் கழுகுகளும் சூழ்ந்து கொள்ளும். உன்னிடம் நான் சரணடைய வேண்டும் என்று நீ விரும்பினாய். ஆனால் இந்த இழிவான பறவைகள் உனக்கு புகலிடமாக அமையும். அப்போது உன் உடல் நாய்களுக்கு எரியப்பட்டு அவை மிக்க மகிழ்ச்சியுடன் உண்ணும். கிருஷ்ணர் கூறிய வார்த்தைகளை ஹரே கிருஷ்ணன். இருங்க மாதா, 2 பேராகிராஃப். இதோட முடியுது மாதாஜி. அந்த பேரா அதுதான். இல்ல அடுத்த பாரு. அப்பா ஸ்டெப்பி போட்டிருக்கு. ஓகே மாதாஜி. எஸ் எஸ். நெக்ஸ்ட் இவங்க பிரேமா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணர் கூறிய வார்த்தைகளை தூதன் தன் எஜமானனான பவுண்டரகனிடம் கூறினான்.
கிருஷ்ணர் கூறிய நிந்தை மொழிகளை பவுண்டரகன் மிகுந்த பொறுமையுடன் கேட்டான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மேலும் காத்திராமல் அயோக்கியனான பவுண்டரனுக்கு தண்டனை வழங்குவதற்காக உடனே ரதத்தில் ஏறி புறப்பட்டார். அவன் அப்போது தன் நண்பனான காசிராஜனுடன் தங்கியிருந்ததால் கிருஷ்ணர் காசி நகரத்தை முற்றுகையிட்டு சூழ்ந்து கொண்டார். பவுண்டரகன் சிறந்த போர் வீரன். கிருஷ்ணர் முற்றுகையிட்டிருப்பதை கேள்விப்பட்டதும் அவன் 2 அக்ஷௌனி சேனைகளுடன் நகரிலிருந்து வெளிப்பட்டான். பவுண்டரகனின் நண்பனான காசிராஜனும் 3 அக்ஷௌனி சேனைகளுடன் அவனுக்கு உதவ வந்தான். இரு அரசர்களும் கிருஷ்ணருக்கு எதிராக அணிவகுத்து வந்த போது பவுண்டரகனை கிருஷ்ணர் முதன்முறையாக நேருக்கு நேர் கண்டார். பவுண்டரகன் சங்கம், சக்கரம், தாமரை, கதை ஆகிய சின்னங்களால் தன்னை அலங்கரித்துக் கொண்டிருப்பதை கிருஷ்ணர் கண்டார். அவன் சாரங்க தனுசை கையில் ஏந்தியிருந்தான். அவனின் மார்பில் ஸ்ரீவத்ச சின்னம் காணப்பட்டது. கழுத்தில் கௌஸ்துப மணி போன்ற ஒரு பொய்யான ஆரத்தையும் மலர் மாலையையும் பகவான் வாசுதேவரை போலவே அணிந்திருந்தான். அவன் மஞ்சள் நிறத்தாலான பட்டாடைகளை அணிந்திருந்தான். அவனின் ரதத்தின் உச்சியில் கிருஷ்ணரின் ரதத்தின் உச்சியில் உள்ளதை போன்ற கருட கொடி பறந்தது. தலையில் மணிமுடையும் காதுகளில் குண்டலங்களும் பளிச்சிட்டன. என்றாலும் அவனது ஆடை அலங்காரங்கள் போலியான நகல்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. நாடக மேடையில் வாசுதேவராக வேஷமணிந்து நடிப்பவனைப் போல் அவன் காணப்பட்டான். தம் நடை உடை பாவனைகளை நகல் செய்து பவுண்டரகன் தோன்றியதைக் கண்ட ஸ்ரீகிருஷ்ணர் சிரிப்பை அடக்க முடியாமல் வாய்விட்டு சிரித்தார். ஹரே கிருஷ்ண. பத்மா மாதாஜி வாசிங்க அடுத்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பவுண்டரகனின் படைகள் திரிசூலம், தண்டம், ஈட்டி, வாள், குத்துவாள் போன்ற பல வகையான ஆயுதங்களை கிருஷ்ணர் மீது பிரயோகித்தன. அவர் அவ்வாயுதங்களை மட்டுமின்றி பவுண்டரகனின் படை வீரர்களையும் ஊழிக்காலத்து நெருப்பு எல்லாவற்றையும் சாம்பலாக்குவது போல் நொறுக்கினார். எதிரியின் யானைகள், ரதங்கள், குதிரைகள், காலாட்படைகள் எல்லாம் கிருஷ்ணரின் ஆயுதங்களால் சிதறிகடிக்கப்பட்டன. யுத்த பூமி முழுவதும் இறந்த சடலங்களும் நொறுங்கிய ரதங்களும் நிரம்பி கிடந்தன. ஊழிக்காலத்தில் சிவ நடனம் நடைபெற்ற இடம் போல் இந்த யுத்த பூமி காணப்பட்டது. இதை கண்ட கிருஷ்ணரின் படை வீரர்கள் மேலும் உற்சாகத்துடன் போரிட்டனர். அது சமயம் பகவான் கிருஷ்ணர் பவுண்டரகனை நோக்கி கூறினார், பவுண்டரகா, விஷ்ணுவின் சின்னங்களை, குறிப்பாக சக்கரத்தை கைவிடும்படி என்னை நீ கேட்டாய். இப்போது அதை நான் உன்னிடம் அனுப்புகிறேன். உஷாராக இரு. உன்னை வாசுதேவன் என்று நீ பொய் பிரகடனம் செய்து கொண்டாய். உன்னை விட பெரிய முட்டாள் யாரும் இருக்க முடியாது. தன்னை கடவுள் என பிரகடனம் செய்பவன் மனித சமுதாயத்தின் மிக பெரும் முட்டாள் என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. கிருஷ்ணர் மேலும் கூறினார், பவுண்டரகா, என்னை போல் நீ வேஷம் விட்டு திரிவதை நான் இனியும் அனுமதிக்கு போவதில்லை. உன்னிடம் நான் சரணடைய வேண்டுமென்று நீ கூறினாய். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு என்னுடன் போர் செய்வாயா? நான் தோற்று நீ வெற்றியடைந்தால் உன்னிடம் சரணடைகிறேன். இவ்வாறு பவுண்டரகனை சொற்களால் தாக்கிய பின் கிருஷ்ணர் ஒரு அம்பை விடுத்து அவனின் ரதத்தை தவிடு பொடியாக்கினார். பின்னர் சக்கராயுதத்தை பிரயோகித்து இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் மலை சிகரங்களை சீவுவது போல் பவுண்டரகனின் சிரத்தை உடலில் இருந்து துண்டித்தார். அது போலவே காசிராஜனையும் தன் அம்புகளால் கொன்று அவனின் சிரத்தை உறவினர்கள் காணும்படி காசி நகரத்தினுள் எரிய செய்தார். தாமரைகளை புயல் அங்கும் இங்கும் மலைக்கழிப்பதை போல் கிருஷ்ணர் இக்காரியத்தை செய்தார். பவுண்டரகனையும் அவன் நண்பனான காசிராஜனையும் போர்க்களத்தில் கொன்ற பின் கிருஷ்ணர் தன் தலைநகரான துவாரகைக்கு சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புஷ்ப மாதாஜி இருக்காங்களா? இருக்கே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் துவாரகைக்கு திரும்பிய போது ஸ்வர்க்கவாசிகளான சித்தர்கள் பகவானின் மகிமைகளை பாடிக்கொண்டிருந்தார்கள். பவுண்டரகன் பகவானாகிய வாசுதேவரை போல் ஆடை ஆவரணங்களை அணிந்து வந்ததால் ஒரு வகையில் எப்போதும் அவரை நினைத்தவனாய் இருந்தார். எனவே அவன் சாருபிய முக்தி பெற்றான். இது ஐவகை முக்திகளில் ஒன்றாகும். இவ்வாறு சாருபிய முக்தி பெறுபவர்கள் வைகுண்டத்துக்கு உயர்த்தப்பட்டு
அங்கு விஷ்ணுவைப் போலவே உயர்த்தப்பட்டு அங்கு விஷ்ணுவைப் போலவே உடல் உறுப்புகளை பெற்று 4 கைகளுடனும் சின்னங்களுடனும் விளங்குவார்கள். பௌண்ட்ரகனின் தியானம் விஷ்ணுவின் வடிவத்தில் நிலைத்திருந்தாலும் அவன் தன்னையே விஷ்ணுவாக எண்ணும் தவற்றை செய்தான். ஆனால் கிருஷ்ணரால் கொல்லப்பட்ட பின் அத்தவறு மன்னிக்கப்பட்டு அவன் சாருபிய முக்தி பெற்று விஷ்ணுவை போன்ற வடிவத்தை அடைந்தான். காசிராஜனின் தலைநகருக்குள் எரியப்பட்டதும் மக்கள் அதை ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். அதில் குண்டலங்களை கண்டதும் அது யாரோ ஒருவரின் தலை என்பதை புரிந்து கொண்டார்கள். அது யாருடைய தலையாக இருக்கலாம் என்று யோசனை செய்தார்கள். சிலர் அது கிருஷ்ணரின் தலையாக இருக்கலாம் என்றார்கள். ஏனெனில் அவர் காசிராஜனின் பகைவராவார். பகைவரான கிருஷ்ணரை கொன்றதை மக்கள் அறிந்து மகிழும்படி காசிராஜன் அவ்வாறு செய்திருக்கலாம் என அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் தலை கிருஷ்ணருடையது அல்ல, காசிராஜனுடையது என்பதை இறுதியில் அவர்கள் கண்டார்கள். இது தெரிந்ததும் காசிராஜனின் ராணியர் வந்து, அரசனே, தங்களது இறப்பினால் நாங்கள் அனைவரும் இறந்தவர்களைப் போன்று ஆனோம் என்று கூறி அழுதனர். மடிந்த தம் கணவனுக்காக அழுது புலம்பினார்கள். வாசிக்க மாதாஜி. இருங்க மறுபடியும் வேற யாருன்னா வாசிக்க போறீங்களா? ஹரே கிருஷ்ணா. முடிஞ்சதா ஒரு ரவுண்ட்? காசிராஜனுக்கு சுதக்ஷிணா என்ற பெயருடைய ஒரு மகன் இருந்தான். அவன் தன் தந்தைக்கான ஈமக்கடன்களை நிறைவேற்றிய பின் தந்தையின் பகவானான கிருஷ்ணரை கொன்று பழி தீர்ப்பதென்று சபதம் செய்தான். எனவே சாஸ்திரங்களை கற்ற ஒரு பண்டிதரின் உதவியுடன் சிவபெருமானான மகாதேவரை நோக்கி பிரார்த்திக்கலானான். சிவபெருமானாகிய விஸ்வநாதர் காசி ராஜ்யத்திற்குரிய தெய்வமாவர். விஸ்வநாதரின் ஆலயம் காசியில் இன்றும் உள்ளது. யாத்ரிகள் தினமும் அங்கு திரளாக வந்து வழிபடுகிறார்கள். சுதக்ஷிணனின் பிரார்த்தனையினால் மகிழ்ந்த சிவபெருமான் தன் பக்தனுக்கு வரமளிக்க விரும்பினார். கிருஷ்ணரை கொல்வதை நோக்கமாக கொண்டிருந்த சுதக்ஷிணன் அவரை கொல்வதற்கான சக்தியை பெற விரும்பினார். பிராமண பண்டிதர்களின் உதவியுடன் பகவானை கொல்லும் சக்தியை பெறுவதற்கான யாகத்தை செய்யும்படி சிவன் சுதக்ஷிணனுக்கு ஆலோசனை கூறினார். இந்த பூஜை சில தந்திர நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை சரிவர செய்தால் தட்சிணாக்னி என்ற துர்தேவதை தோன்றி அதற்கு இடப்படும் கட்டளையை நிறைவேற்றும். இப்பணியில் சிவபெருமானின் பூதகணங்களும் அவருக்கு உதவும். இவ்வாறு சுதக்ஷிணன் தன் பகைவனை கொல்லலாம் என அவனுக்கு சிவன் ஆலோசனை கூறினார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஒன் மோர் ரவுண்ட். இப்போ ஜெயந்தி மாதாஜி அப்படியே அந்த மாதிரியே படிச்சுட்டு வாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதை கேட்ட தைரியமடைந்த தன் எதிரியான கிருஷ்ணரை கொல்வதென்று உறுதியுடன் மந்திரங்களை ஜபித்து புரோகிதர்களின் உதவியுடன் பூஜை நடத்தினான். அப்போது வேள்வி தீயிலிருந்து ஒரு அசுர வடிவம் தோன்றியது. அதன் உருவம் மிக பெரியதாகவும் பயங்கரமானதாகவும் இருந்தது. நெருப்பிலிருந்து அது வெளிப்பட்ட போது அதன் கண்களிலிருந்து கனல் தெரிந்தது. அது தன் புருவங்களை நெரித்த போது மேலும் பயங்கரமாக தோற்றமளித்தது. நீண்ட கூரிய பற்களை கொண்ட அந்த கோர உருவம் நெடிய நாக்கால் உதடுகளை நக்கியபடி ஆடை எதுவும் அணியாமல் கையில் பெரிய திரிசூலத்தை ஏந்தி கொண்டு சுதர்ஷனின் கட்டளைப்படி பல 100 பூதங்கள் உடன் வர துவாரகா நகரை நோக்கி சென்றது. அப்போது அது விண்வெளி முழுவதையும் எரித்து சாம்பலாக்கி விடுமோ என்று தோன்றியது. அதன் பாதங்களில் அழுத்தத்தை தாங்க முடியாமல் பூமி நடுங்கியது. துவாரகா நகரில் அது பிரவேசித்த போது நகர மக்கள் காட்டு தீயினுள் அகப்பட்ட மிருகங்களைப் போல கலவரமடைந்தனர். அது சமயம் கிருஷ்ணர் அரச சபையில் சதுரங்கம் ஆடிக்கொண்டிருந்தார். துவாரகாயின் குடிமக்கள் அவரிடம் வந்து முறையிட்டார்கள். மூவிலகிற்கும் அதிபதியான பகவானே, நெருப்பை கக்கும் அசுரன் ஒருவன் துவாரகா முழுவதையும் எரித்து சாம்பலாக்க வந்திருக்கிறான். எங்களை காப்பாற்றுவீரார்கள் என்று வேண்டிக் கொண்டார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தர்களை காக்கும் பகவான் கிருஷ்ணர் துவாரகையின் மக்கள் நெருப்பை கண்டு அவர்களுக்கு பயந்து கலங்கி போயிருப்பதை கண்டு அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதாக புன்னகையுடன் உறுதி கூறினார். புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் எங்கும் நிறைந்திருப்பவர். அவர் ஒவ்வொருவனின் இதயத்திலும் வீற்றிருக்கிறார். வெளியில் பிரபஞ்சமாக தோற்றமளிக்கிறார்.
நெருப்பை கக்கும் அசுரன் சிவனால் உண்டாக்கப்பட்டவன் என்பதை அவர் அறிந்து கொண்டார். அசுரனை அழிப்பதற்காக அவர் சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கும்படி அதற்கு உத்தரவிட்டார். சுதர்சன சக்கரம் கோடி சூரிய பிரகாசத்துடனும் ஊழி காலத்தில் பிரபஞ்சத்தை அழிக்கும் நெருப்பின் வெப்பத்துடனும் தோன்றியதால் அதன் ஒளியில் பிரபஞ்சமும் விண்வெளியும் பிரகாசித்தன. பின்னர் அது சிவனால் படைக்கப்பட்ட அசுரனை நோக்கி சென்று அவனை செயலிழக்கச் செய்தது. இவ்வாறாக நெருப்பை கக்கும் அசுரன் பகவான் கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரத்திடம் தோல்வியடைந்து துவாரகையை எரிக்கும் முயற்சியை கைவிட்டு திரும்பிச் சென்று மீண்டும் காசிராஜனின் தலைநகரான வாரணாசியை அடைந்தான். அங்கு சென்ற பின் அந்த அரசன் தன்னை மந்திரங்கள் ஜெபித்து ஏவிய புரோகிதர்களையும் அவர்களை ஏற்பாடு செய்திருந்த சுதக்ஷிணனையும் தன் நெருப்பால் சுட்டு சாம்பலாக்கினான். மந்திரங்களால் ஏவப்பட்ட சக்தி பகைவனை கொல்ல முடியாதது, அது எதையாவது கொன்றேயாக வேண்டும். ஆகையால் ஏவியவனையே கொல்லும் என்று சுதந்திர சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதன்படி நெருப்பை கக்கும் அந்த அசுரன் தான் தோன்றுவதற்கு காரணமாயிருந்த சுதக்ஷிணனையும் அவனுக்கு உதவிய புரோகிதர்களையும் சுட்டு சாம்பலாக்கியது. கடவுளை கொல்ல முயற்சிக்கும் அரக்கர்களின் கதி இதுவே. அவர்கள் கடவுளை கொல்வதற்காக தயாரிக்கும் ஆயுதங்களால் தம்மை தாமே அழித்துக் கொள்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், பிரேமா மாதாஜி வாசி. நெருப்பை கக்கும் அசுரனை பின்தொடர்ந்து சுதர்சன சக்கரமும் வாரணாசி நகரினுக்குள் பிரவேசித்தது. இந்த வாரணாசி நகரம் செல்வ சிறப்புகள் மிக்கதாய் வெகு காலம் புகழ் பெற்றிருந்தது. அங்கு மாபெரும் மாளிகைகளும் அரசவை கூடங்களும் நுழைவாயில்களும் அமைந்திருந்தன. கருவூலம் ஒன்றும் அங்கிருந்தது. யானைகள், குதிரைகள், ரதங்கள் ஆகியவை பெரும் எண்ணிக்கையில் காணப்பட்டன. தானிய கிடங்குகளும் தானியங்கள் விற்பதற்கான இடங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. இப்படி நீண்ட காலமாக புகழ் பெற்றிருந்த வாரணாசி நகரை அதன் அரசனான காசிராஜனும் அவரின் குமாரனுமான சுதக்ஷிணனும் கிருஷ்ணனிடம் பகைமை பூண்டிருந்தமையால் விஷ்ணுவின் சக்கரமான சுதர்சன சக்கரம் எரிந்து சாம்பலாக்கியது. இவ்வாறு தன் கடமையை செய்து முடித்த சுதர்சன சக்கரம் மீண்டும் துவாரகைக்கு கிருஷ்ணரிடம் வந்து சேர்ந்தது. கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரம் வாரணாசியை அழித்த கதை பரமானதும் மங்களகரமானதும் ஆகும். இதை கூறுபவர்களும் பக்தியுடன் சிரத்தையுடனும் கேட்பவர்களும் வினை பயன்கள் நீங்கப்பட்டு முக்தி அடைவார்கள் என்று சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜாவுக்கு உறுதியளித்தார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 66ஆம் அத்தியாயமான பவுண்டரகனும் காசிராஜனும் முக்தி பெறுகிறார்கள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. கூட படிச்சுட்டாங்க மாதாஜி. நோ ப்ராப்ளம். இப்போ இந்த அத்தியாயத்துல நாம என்ன படிக்கிறோம்? 2 பேரை பத்தி படிக்கிறோம். சோ அவங்களுடைய குவாலிட்டிஸை பத்தி படிக்கிறோம் நம்ம இப்போ, இல்லையா? சோ அதாவது ஒரு மனிதனாகப்பட்டவன் அவன் ஆற்றக்கூடிய காரியங்கள் என்றைக்குமே அதனுடைய விளைவுகளை அவன் சந்திக்க வேண்டி இருக்கும்ன்றது அதுதான் இந்த இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மாரல்னா என்ன சொல்லணும் நம்ம அதுக்கு? நியாயமா, நீதி, இல்லையா? நீதி இருக்கிறது. சோ இங்க பவுண்டரகன், அதாவது இங்க பவுண்டரகன் அட்லீஸ்ட் வெளிப்படையா பகவானை போல உடையெல்லாம் உடுத்தி, இல்லையா, சங்கு சக்கரம் இதெல்லாம் வச்சு, இல்லையா, அந்த வேடமே, அதாவது விஷ்ணுவுடைய தத்துவங்கள் வச்சுட்டு தானே கடவுள் அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சுட்டே வரோம். இந்த பௌதிக உலகத்துல ஆள்வதற்காகத்தான் நாம எல்லாம் வந்திருக்கோம். ஆனா நமக்கு முந்தைய ஜென்மத்துல என்ன செய்தோம் அப்படிங்கலாம் நமக்கு ஞாபகம் இல்லை, இல்லையா? உண்மையிலே நாம இந்த இடத்துல ஆளணும்னு நினைச்சுதான் வந்தோமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நமக்கு சில சமயங்களை நமக்கு தோன்றும். ஆனா அதற்கு இந்த மாதிரியான மனிதர்களுடைய செயல்களை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மாதிரி எண்ண ஓட்டத்தோட தான் நாம் இருந்ததால இங்கே நாம் வருவதற்கு நமக்கு அதாவது அந்த மார்க்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சோ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய எண்ண ஓட்டத்துல எந்த அளவுக்கு பௌதீகத்துல அவங்க ஈடுபட்டு இருக்காங்களோ அதுக்கேத்த மாதிரி அந்த எண்ண ஓட்டங்கள். இப்ப பவுண்டரகன் மிகவும் உயர்வான நிலையில தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவன் விட்டான்.
சோ அவ்வாறே அவனுடைய ரூபத்தையுமே அவன் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறான் இல்லையா. சோ கௌசுபமணி, போலியான ஒரு கௌசுபமணி அணிஞ்சு இல்லையா. சோ தன்னையே கடவுளாக படுத்தி. சோ நம்ம பகவத்கீதையில கூட படிச்சிருக்கோம் இல்லையா, விஸ்வரூப தரிசனம். விஸ்வரூப தரிசனம் எதற்கு பகவான் காட்டினார் அர்ஜுனருக்கு அப்படிங்கறத நம்ம படிச்சிருக்கோம். ஏன்னா ஃபியூச்சர்ல தான் கடவுள், இது கிருஷ்ணர் இருந்த காலத்திலேயே இது நிகழ்ந்திருக்கு இல்லையா. கிருஷ்ணர் இருந்தப்பவே இந்த செயல் இருந்ததுன்னா, கிருஷ்ணர் இந்த அவருடைய புவி வாழ்க்கையை அந்த அவதார நோக்கத்தை முடிச்சுட்டு போன பிறகு நீ எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா யோசிக்கவே தேவையே கிடையாது. அவ்வளவு கீழான இதுக்குதான் நம்ம தள்ளப்படுவோம். சோ கிருஷ்ணர் காலகட்டங்கள்லயே இந்த மாதிரி நிகழ்ந்திருக்கு. தானும் கடவுள் அப்படின்னா, கிருஷ்ணர் வாசுதேவர் கிடையாது, தான் வாசுதேவர் அப்படிங்கிறாரு. தன்னையே கடவுளாக எண்ணி இல்லையா. நமக்கு இப்ப மனிதர்களுக்கு எப்படி இருக்குன்னா, நாம ஒரு சில விஷயங்களை நல்லா மேன்மையா ஹேண்டில் பண்ணிட்டோம்னா, நான் தான் கிரேட் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு கண்டிப்பா வருது இல்லையா. தட் இஸ் த ஃபால்ஸ் ஈகோ. அதுக்கு மூல காரணம் எது? அகங்காரம் தான் இல்லையா. அந்த அகங்காரம் மற்றும் அஜ்ஞானம், எல்லாவற்றுக்கும் மூலமா இருக்கிறது எது? அஜ்ஞானம், ஆவித்யை தான். அந்த ஆவித்யால என்ன வருது? அகம்பாவம் என்ன குணத்தை நாம வெளிப்படுத்துறோம். அதனுடைய விளைவுகள் தான் இந்த இடத்துல பவுண்டரகன் செய்த செயல்கள். சோ ஒரு புறம் சாரூபியமா அவனுடைய இதை செய்திருந்தாலும், இன்னொரு புறம் கடவுளுக்கே லெட்டர் மடல் அனுப்புற அளவுக்கு அந்த அளவுக்கு அஜ்ஞானம் இல்லையா. சோ இது எந்த அளவுக்கு அவங்க இந்த புவி மீது ஆளணும்ன்ற அந்த உரிமை உந்துதலை மேம்படுத்தி கொண்டிருந்தால் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு செயலை செய்திருப்பாங்க அப்படிங்கிறத நாம இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. சோ இதுல கதை மட்டும் நம்ம கேட்டுட்டோம் இல்லையா. இதுல நமக்கு எக்ஸ்ட்ராவா கதை சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா ஒருவன் இப்படிப்பட்ட ஒரு செயலை செயல்படுத்துவதற்கான காரணம் என்னன்னா, அது அதாவது ரஜோகுணம், தாமசிக் குணத்தினுடைய அந்த பேராசை, டிசையர் இல்லையா, ஆசை மற்றும் அஜ்ஞானம் தான் காரணமே. எல்லாவற்றுக்கும் மூல காரணம் அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானத்தினால வெளிப்படக்கூடிய ஆசை இல்லையா, அந்த உந்துதல் இல்லையா, அதற்கான முயற்சிகள் இல்லையா, இதெல்லாமே வெளிப்படுத்துறது. சோ அந்த வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல அகங்காரத்தை கொண்டு வர்றது. அதனால இந்த புலன்களும் அவ்வாறே செயல்படுறது. சோ எப்படி இந்த பௌதீகம் நம்மள இந்த 3 குணங்கள்ல நம்மள பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை நாம பார்க்கணும் இந்த இடத்துல. இதுதான் தத்துவம், அது பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியம். காசிராஜனும் இந்த பவுண்டரகனும் இருவருமே நண்பர்கள். சோ அந்த 2 பேரும் நண்பர்கள். பவுண்டரகனுக்கு தான் கடவுள் என்ற அகம்பாவம். சோ கிருஷ்ணர் அவரை கடவுளா ஏற்றுக்கொள்ள அவனுக்கு விருப்பம் கிடையாது. கிருஷ்ணர் வாசுதேவரே கிடையாது அப்படின்று அவனே ஒரு பிரகடனமா எழுதி, அதாவது தூதுவன் மூலியமா, அதாவது பகவானுக்கே டைரக்டா சேலஞ்சிங் இல்லையா. சோ நான் தான் கடவுள், நீ என்னிடம் சரணடை, இல்லைன்னா நான் உன் மீது போர் தொடுப்பேன். அப்ப எந்த அளவுக்கு அந்த பொய்மையிலுமே உண்மையாக மாற்றி காட்டக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம் இந்த இடத்துல பார்க்கணும். அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசும்போது கூடி இருக்கக்கூடிய ஜனங்கள் கூட நம்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இல்லையா. அவன் ஆண்ட அந்த அந்த அதாவது அந்த அரச, அதாவது அந்த அரச அந்த இது என்னது, கிங்டம்க்கு என்ன சொல்லுவாங்க, கிங்டம், அரசு, ஓகே, ராஜ்யம், ராஜ்யம், ஓகே. அவனுடைய ராஜ்யத்துல மக்கள் அவனையே பின்பற்றக்கூடிய, என்ன அரசன் என்பவன் என்ன, அவனே ரோல் மாடல் இல்லையா, அவனே ஒரு மகாத்மா. அப்படி இருக்கணும் அரசன் ஆகப்பட்டவன். அவனை பின்பற்றி தான் எத்யத் கரோஷி இல்லையா. சோ அந்த மாதிரி அவன் எந்த ஓமை அமைத்து கொடுக்கிறானோ அதை தான் அந்த மக்களும் பின்பற்றுவார்கள். அவனே நானே கடவுள் என்னும் போது நிஜமாவே அவனை கடவுளாக்கி விடுவார்கள் இல்லையா. கண்மூடித்தனமா இந்த காலகட்டத்துல கூட நம்ம இவ்வளவு எஜுகேஷன் சிஸ்டம் இருந்தாலும் கூட நாமளும் நிறைய இடங்கள்ல கண்மூடித்தனமாக செயல்படக்கூடிய தருணங்கள் கண்டிப்பாக உண்டு. அது எதனால அந்த மாதிரி செயல்படுறோம்? ஆவித்யில் இருப்பதாலதான் நம்ம அந்த மாதிரி செய்யறோம். அஜ்ஞானம் என்பது ஒருவருடைய வாழ்க்கையை கீழான நிலைக்கு எப்பொழுதுமே தள்ளி விட்டுடும். அதனால ஞானத்தை, உண்மையான ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இல்லையா, புரிந்து கொள்வதற்கான முயற்சியை நாம கண்டிப்பா மேற்கொள்ளணும். ராஜசபையில் அந்த மடலை தூதுவன் படிக்கிறான். அதை படிச்சு கிருஷ்ணருடைய உறவினர்கள், அவருடைய பாட்டனார் இல்லையா, பாட்டனார் என்ன சொல்றாரு, உக்ரசேனன் எல்லாருமே வாய் விட்டு சிரிக்கிறாங்க. அவர்களுடைய சிரிப்பை பார்த்து அவரும்
சோ மீண்டும் வந்து அந்த தூதுவனுக்கு வந்து அவரும் சொல்றார், நான் வந்தேன்னா கண்டிப்பா அவருடைய தலையுமே, அதாவது தலையுமே வெட்டிடும் என்னோட சுதர்சன சக்கரம் அப்படின்னு அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் எல்லாம் சரண்டர் பண்ணுன்னு கேட்கிறோம். எந்த அளவுக்கு அஜ்ஞானத்தன் இருப்பார். ஒருத்தருடைய அவனுக்குன்னு உடைமையே கிடையாது, அது அடுத்தவர்கள உடைமையை வந்து தன்னுடையது என்று பிரகடனம் பண்ணி அதை வந்து சமர்ப்பிக்கும்படியும் வந்து அவன் வந்து கட்டளை இடுகின்றான். சோ இறைவனுக்கு நாம் என்றைக்குமே சேலஞ்ச் பண்ணவே முடியாது. we can never challenge. there is a phrase also. அதாவது கிருஷ்ணர் வந்து, அதாவது பகவான் யாரையாவது ரட்சிக்கணும்னு நினைச்சிட்டு அவருடைய முயற்சி, அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அவர் செய்ய ஆரம்பிச்சுட்டா, அந்த அந்த ரட்சணை பண்ணக்கூடிய நபரை வந்து யார் சேலஞ்ச் பண்றாங்களோ அவங்க வந்து கண்டிப்பா வெற்றி கொள்ள முடியாது. So when the supreme God stands for you, automatically no one will நமக்கு அடுத்தவங்களால எந்த தீங்குகளுமே வந்து இல்லாம பார்த்துக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே வந்து கடவுள் வந்து நம்மளை கொல்லணும்னு நினைச்சிட்டாங்கனாக்கா அதை வந்து நம்மளால தடுத்து நிறுத்த முடியாது. சோ இரண்டு முடிவுமே, அவர் ரட்சணை செய்யறதும் நம்மளால தடுக்க முடியாது, அவர் நம்மளை கொல்றதையுமே நம்மளால தடுக்க முடியாது. ஓகே, ரெண்டு வேலையுமே. there was a very nice phrase, I think எந்த சாப்டர்ல படிச்ச ஞாபகம் எனக்கு. ரொம்ப அழகான ஒரு phrase அது. இதே மாதிரிதான் பிரபுபாதருடைய பர்பட்ஸ்ல. சோ காட் இப் சுப்ரீம் கிருஷ்ணா ஸ்டாண்ட்ஸ் டு, அதாவது நம்மளை வந்து ரட்சிக்கணும் அப்படின்ற அந்த நிலை அவருக்கு மனசுல வந்தா, பாண்டவர்களுக்கு அப்படித்தானே செஞ்சார் இல்லையா? அவரே வந்து நிராயுத பாணியா இருந்தார் இல்லையா? மேலும் வந்து அவருடைய சேனையும், நாராயண சேனையுமே வந்து கௌரவர்கள் கொடுத்துட்டார். பலராமர் வந்து ரெண்டு பேருக்குமே சப்போர்ட் பண்ணல, ஏன்னா ரெண்டு பேருமே உறவினர்கள். இப்படி கிருஷ்ணர், அதாவது தன்னுடைய அத்தை இல்லையா, சொந்த அத்தை, அவங்களுக்கு வந்து தன்னுடைய தங்கையுமே வந்து கொடுத்த அந்த குடும்பத்திலேயே அவர் எந்த ஒரு சப்போர்ட்டுமே பிசிக்கலா எக்ஸ்டர்னலா எதுவுமே அவர் சப்போர்ட் பண்ணல. ஆனா பாண்டவர்கள், அவர்தான் வந்து பரம்பொருள் என்பது தெரியும், அவரையே நம்ம இருந்தா போறோம்ட்டு தான் அர்ஜுனன் எனக்கு நீங்க மட்டும் இருந்தா போறோம், எனக்கு படை வேண்டான்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கேயுமே அதாவது ரெண்டு பேருமே சகாயத்துக்காக காத்துட்டு இருக்கும்போது துரியோதனன் வந்து எங்க அர்ஜுனன் வந்து படை பலத்தை கேட்டு விடுவானோன்ற அச்சம். அவனுக்கு பகவான் மீது நம்பிக்கை இல்லை இல்லையா? கிருஷ்ணர் மட்டும் வச்சுட்டு நான் நிராயுத பாணி வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? அவனுடைய எல்லாமே வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, பிரத்யக்ஷ பிரமாணத்துல இருந்துதான் அவனுடைய செயல்பாடுகள். அவனுக்கு வந்து அந்த சப்த பிரமாணத்தினுடைய மகிமை எல்லாம் அவனுக்கு தேவையே கிடையாது. சப்த பிரமாணம் என்பது இருக்கிறது தெரியும், ஆனா இப்போதைக்கு நமக்கு பிசிக்கலா நமக்கு இருக்கக்கூடிய அந்த படைபலம் தான் நமக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அவன் நினைச்சான். நாராயண சேனை மிகவும் நல்ல, அதாவது நல்ல போர்ல வந்து நல்ல பயிற்சி பெற்ற சேனை, அதனால நமக்கு அவங்க கிடைச்சா போறோம் அப்படின்னு நினைச்சுட்டான். கடைசியில பகவான் மட்டும் நிராயுத பாணியா இருந்து பாண்டவர்களை வந்து படைபலத்தில் பின்தங்கி இருந்த அவர்களை வந்து வெற்றி கொள்ள செய்யணும்னு நினைச்சார் இல்லையா? சோ இந்த போரே நடந்தது அவருடைய வில், ஆஸ் பர் இஸ் வில் ஒன்லி த மகாபாரத வார் வந்து, அதாவது மகாபாரத போரே நிகழ்ந்தது இல்லையா? அவர் அந்த போரை நடத்தக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா பகவானால அதையும் செய்திருப்பார் இல்லையா? எல்லாருடைய ஹிருதயத்திலுமே உட்கார்ந்துருக்கார் பரமாத்மாவாக. அதனால நம்ம அவருடைய கடைக்கண் பார்வையிலிருந்து நாம் என்னைக்குமே தப்ப முடியாது இல்லையா? சோ நம்ம பிசிக்கலா எத்தனை பேருடைய பார்வையில இருந்து வேணாலும் நம்ம என்னைக்கு வேணாலும் தப்பிச்சிடலாம், ஆனா இறைவனுடைய கண் பார்வையின் முன்னாடி நாம் என்னைக்குமே தப்பிக்க முடியாது. இப்படியாக அந்த பவுண்டரன் வந்து அறிவிக்கை விடுத்த உடனே அதுக்கப்புறம் இவர் வந்து காசிராஜனையும், காசிராஜன் 2 அக்ரோனி சேனை, அடுத்து வந்து இவனும் 3 அக்ரோனி சேனை, இப்படி வந்து போர் புரியறதுக்காக வராங்க. கடைசியில கிருஷ்ணர் வந்து அவருடைய ஆயுதங்களை கொண்டு அங்க இருக்கக்கூடிய போர்ல இருக்கக்கூடிய அவங்க தரப்புல இருக்கக்கூடிய வீரர்களை எல்லாம் வதை தெரிந்து அது வந்து துவாரகை மக்களுக்கு வந்து ஒரு என்னது உத்வேகத்தை கொடுத்து அவங்களும் போர்ல வந்து நல்ல வீரத்தோட போர் புரியுறாங்க இல்லையா? அதுதான் நம்ம இங்க இருந்து படிக்கிறோம். மேலும் முதல்ல, அதாவது இந்த நீ என்னுடைய ஆயுதங்களை தானே கேட்ட, இந்தா எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அதாவது சுதர்ஷன் சக்கரத்தை விடுறார். அவனுடைய தலையை துண்டிக்கப்படுகிறது. ஆனா அவன் சாரூபியமாக இருந்ததால் 5 முக்திகள்ல சாரூபிய முக்தியை வந்து அவன் பெறுகிறான். சோ இவன் தான் இந்த மாதிரி முக்திகளை பத்தி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? பூதனாவுக்கு வந்து கோலோகத்துல இடம் கொடுத்தாரு. ஏன்னா அவள் வந்து யசோத தாயாருடைய ரூபத்தை கொண்டு வந்ததால இல்லையா? அதனால தாய் ஸ்தானத்துல இருந்து அவள் வந்து பாலை கொடுப்பதுக்காக வந்ததுனால அந்த தாய் எந்த ஸ்தானத்துல அவர் எங்க வச்சிருக்காரோ பூலோகத்துல, அந்த மாதிரி அங்க தாய்க்கு உதவி புரியக்கூடிய அந்த பெண்ணாக வந்து அந்த ஒரு ஸ்தானத்தை கொடுத்தார்.
இறைவன் யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து நிர்ணயிக்கிறது வந்து அவருடைய இதுதான் இல்லையா. சோ இங்கே இந்த பவுண்டரகன் வந்து இறைவனுடைய ரூபத்தை கொண்டே இல்லையா, அந்த அம்சங்களை அதன் மீதே அவனுடைய இது இல்லையா லைஃப் எது சதா சர்வ காலமுமே நானே விஷ்ணு அப்படின்னு நினைச்சுட்டே இருந்ததாலதான் கடைசியில வந்து அவன் செய்த தவறுகளுக்காக அவனுக்கு தண்டனை மரணம் என்பது வழங்கப்பட்டது. ஆனா வந்து சாரூபியத்தின் மீது இருந்ததால் அவனுக்கு சாரூபிய முக்தி கிடைச்சது இல்லையா. எல்லா அசுரர்களுக்குமே ஏன் அந்த நிலை, அதாவது முக்திகள் கிடைச்சதுன்னா, இவன்தான் அவங்க எனிமிட்டியில இருந்தாலும் இல்லையா, விரோதத்தன்மையில் இருந்தாலும், சதா சர்வகாலம் பகவானை விரோதியாக இருந்தாலும் அவங்களுடைய பாவத்துல பகவானை விரோதியாக அவங்க பாவிச்சு அவரே எப்பயுமே எண்ணக்கூடிய அந்த நிலை ஏற்படுத்தி கொண்டதாலதான் சோ அவங்களுக்கு அந்த மரணிக்கும் பொழுது கூட அந்த உணர்வு தான் இருந்திருக்கும் இல்லையா. அதனால மரணிக்கும் பொழுது நாம் என்ன எண்ணுகின்றோமோ அதைத்தான் நம்ம அடைவோம். இங்கே இறைவனுடைய ரூபத்தின் மீதே அவனுடைய நிலை லயித்து இருந்ததால சாரூபிய முக்தியை வந்து அடைகின்றான் பவுண்டரன். காசிராஜனும் வந்து மரணம் அடைகின்றான். இந்த இருவருடைய மரணத்தை கண்டு அதாவது பவுண்டரனுடைய மகன் இல்ல பவுண்டர் காசிராஜனுடைய மகன் வந்து சுதக்ஷினா இல்லையா, அவன் வந்து எப்படியாவது கிருஷ்ணரை கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறான். பகவானை கொல்றதுக்கு யாராலையுமே முடியாது இல்லையா, அனாதி காலத்திலிருந்து இருந்தவர். மகா பிரளயம் ஆனாலுமே அவர் ஒருத்தர் தான் இருப்பார் இல்லையா, மீண்டும் படைக்கும் காலம் வரைக்கும். இப்படி அவரை அழிக்கிறதுக்கான சக்தி கண்டிப்பா கிடையாது என்பதை அஞ்ஞானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியல. அதற்காக வேள்விகள் நடத்தி ஒரு பூதத்தை வந்து அந்த வேள்வியிலிருந்து எழுப்பி அதாவது துவாரையை நோக்கி அனுப்பும் பொழுது அங்கே பகவான் வந்து அவருடைய சுதர்சன சக்கரத்தை கொண்டு பின்தொடர்ந்தே வந்து அந்த அந்த பூதம் வந்து திரும்பி வருது இல்லையா. சோ இது இந்த பிளாக் மேஜிக்ல எல்லாம் கூட இந்த மாதிரியா செயல்கள் உண்டு என்று நான் கேள்விப்பட்டதை சொல்றேன். ஒருத்தருக்கு யாருக்காவது நம்ம வந்து இந்த மாதிரி பில்லி சூன்யம் எல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த செயல்கள் வந்து கரெக்டா அந்த டார்கெட் போலன்னா திரும்பி வந்து அந்த யார் செய்தாங்களோ அவங்களே வந்து அடிக்குமா. அது இப்ப இந்த இடத்துல படிக்கும்பொழுது அது நிஜம்தான் அப்படிங்கிறது வந்து புரிய ஆரம்பிக்குது இல்லையா. சோ அதுக்கு உணவு அது எதற்காக ஏவப்பட்டது, அதுக்கு அந்த செயலை அது முடிக்கணும். முடிக்கலையா திரும்பி வந்து யார் ஏவினாங்களோ அவங்களதான் அது வந்து பிடிக்கும். அந்த மாதிரிதான் அந்த ஏவினவர்களை வந்து விடல அந்த பூதம் இல்லையா. அந்த சுதீக்ஷனாவும் அதனால வந்து மரணம் அடைகிறான் இல்லையா. அதுக்கப்புறம் இந்த சுதர்ஷன சக்கரம் வந்து காசினப்பட்ட நகரத்தையே வந்து அழிக்கிறது. சோ மீண்டும் வந்து அதெல்லாம் முடிஞ்ச பிறகு சுதர்ஷன சக்கரம் யாரிடத்தில் செல்கின்றது, அதாவது கிருஷ்ணரிடம் போய் சேர்க்கிறது துவாரகைக்கு. இவ்வாறாக சுதர்ஷன சக்கரம் வாரணாசியை அழித்த கதை பரமமானதும். இதை வந்து ஏன்னா அங்க எல்லாமே ஏன் காசி நகரத்தை அழிக்கணும் இல்லையா. சோ ஒரு அரசனாகப்பட்டவன் அறப்பழக்கங்களில் இருக்க வேண்டும். அறப்பழக்கங்களில் இருந்தால்தான் அந்த அரசன் கீழ் இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பொதுமக்களும் கூட அதையே வந்து பின்பற்றுவார்கள். இங்கே அரசர்கள் வந்து அரக்க குணம் படைத்த அந்தகைய நிலையில் இருந்தால் அந்த மக்களும் அறமற்ற பழக்கங்கள் அதர்மங்கள் தான் செய்வாங்க. சோ எங்கெல்லாம் அதர்மம் நிகழ்கின்றதோ அங்கு இறைவன் வந்து அழிவை கண்டிப்பாக ஏற்படுத்துவார் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஏன் காசி நகரத்தை வந்து பகவான் தன்னுடைய இந்த சுதர்சன சக்கரத்தால் அழித்தார் அப்படிங்கிற அந்த கேள்வி நமக்கு எழும் இல்லையா. இதுதான் அதனுடைய தாத்பரியம். சோ அதனால அந்த நகரமும் அழிக்கப்பட்டது. சோ அதனால நம்ம யார் இப்படி அதர்மம் அழித்து இல்லையா தர்மத்தை நிலைப்படுத்தி அந்த செயலை பற்றி நாம கேட்கும் பொழுது இல்லையா பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் கேட்பவர்களும் வினைப்பயன்கள் நீங்க அப்படின்னா நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி பெற்று முக்தி அடைவார்கள் என்று சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜ்க்கு எடுத்துரைத்ததாக இந்த அத்தியாயத்தினுடைய இறுதியில எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ஒரே என்ன ஒரு எத்தனை பேராகிராஃப் இருக்கு, 1 2 4 5 6 7 பேராகிராஃப் தான் இருக்கு. ஓகே, இப்போ பத்மா மாதாஜி வாசிங்க முதல் 2 பேராகிராஃப். விதிவாவின் முக்தி. அத்தியாயம் 67 துவிவிதாவின் முக்தி. பகவான் கிருஷ்ணரின் பரமான லீலைகளையும் அவரின் குண சிறப்புகளையும் பற்றி சுகதேவ கோஸ்வாமி
தொடர்ந்து பேசிய போது கேட்டுக்கொண்டிருந்த பரீட்சித் மகாராஜா மேலும் மேலும் கேட்க விரும்பினார். சுகதேவ கோஸ்வாமியும் அடுத்ததாக பலராமர் துவிவீதா என்ற வானரத்தை கொன்ற கதையை கூறலானார். இந்த வானரம் 16,000 அரச குமாரிகளை உலகின் பல பகுதிகளிலிருந்து கடத்திய பௌமாசுரன் என்ற நரகாசுரனின் நண்பனாய் இருந்தான். வானர அரசனான சுக்ரீவனின் அமைச்சராகவும் பணியாற்றினான். அவனின் சகோதரனான மைந்தன் என்பவனும் சக்தி வாய்ந்த வானர அரசனாக விளங்கினான். துவிவீதா தன் நண்பனான பௌமாசுரன் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டான் என்று கேள்விப்பட்டதும் நாடு முழுவதும் குழப்பம் விளைவித்து பௌமாசுரனின் மரணத்துக்கு பழிவாங்க எண்ணினான். முதலில் அவன் கிராமங்கள், நகரங்கள் ஆகியவற்றின் முக்கியமான பகுதிகளான தொழிற்கூடங்கள், சுரங்கங்கள், வணிகர்கள் வசிக்கும் பகுதிகள், பால் பண்ணைகள், கோசாலைகள் ஆகிய இடங்களை நெருப்புக்கு இரையாக்கினான். சில மலைகளை உடைத்து பொடியாக்கினான். இவ்வாறு அவன் நாட்டின் பல பகுதிகளில் குழப்பத்தை விளைவித்தான். கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகா நகரம் இருந்த பகுதியை அவன் குறிப்பாக தாக்கினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. எஸ், புஷ்பா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துவிவிதா 10,000 யானைகளின் பலம் கொண்டவன். சில வேளைகளில் அவன் சமுத்திரத்தில் புகுந்து நீந்தும் போது கரையோரத்தில் உள்ள கிராமங்களிலும் நகரங்களிலும் கடல் நீர் வழிந்து பூங்காக்களையும் பழத்தோட்டங்களையும் நாசப்படுத்தும். அடிக்கடி அவன் முனிவர்களின் ஆசிரமங்களுக்கு சென்று அவர்களின் இருப்பிடங்களையும் பூங்காக்களையும் பழத்தோட்டங்களையும் அழித்தான். அவ்வாறு அவன் குழப்பங்கள் விளைவித்தது மட்டுமின்றி அங்கெல்லாம் மலஜலம் கழித்து மாசுபடுத்துவான். ஆண்களையும் பெண்களையும் கடத்தி சென்று மலை குகைகளில் அடைத்து வைத்தான். இப்படி அவன் தான் வசித்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை அவமதித்தது மட்டுமின்றி உயர்குடி பெண்களை கற்பழித்தும் வந்தான். அவன் நாடு முழுவதும் சுற்றி வந்த போது சில வேளைகளில் ரைவதக மலையிலிருந்து மிக இனிமையான சங்கீதம் வெளிப்பட்டதை கேட்டது உண்டு. எனவே ஒருமுறை அவன் அந்த மலைப்பகுதியினுள் பிரவேசித்தான். அங்கு அவன் பலராமர் பல அழகிய இளம் பெண்ணின் மத்தியில் ஆடிப்பாடி கழித்திருக்க கண்டான். பலராமரின் வடிவழகில் அவன் மனதை பறிகொடுத்தான். தாமரை மலர்களான மாலையை அணிந்து அவர் மிகுந்த அழகுடன் காணப்பட்டார். வருணி மதுவை அருந்தி அவர் மயக்கத்தில் இருப்பதாக தோன்றியது. பெண் யானைகளின் மத்தியில் கழித்திருக்கும் ஆண் யானையைப் போல் அவர் காட்சியளித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துவிதா வானரம் மரங்களின் மீதேறி மரத்துக்கு மரம் தாவ வல்லது. சில வேளைகளில் அவன் மரங்களை பலமாக அசைத்து கிளக்கிள என்ற ஒரு வகையான ஒலியை எழுப்புவான். இது அமைதியான சூழ்நிலையில் இருந்த பலராமருக்கு இடைஞ்சலாய் இருந்தது. சில வேளைகளில் துவிதா பெண்களின் முன் தோன்றி கோமாளித்தனமாக நடந்து கொள்வான். எதையும் இயல்பாவே வேடிக்கையா எடுத்துக்கொண்டு சிரித்து மகிழும் இயல்புடைய பெண்கள் துவிதாவின் சேஷங்களைக் கண்டு சிரித்தனர். எனினும் பலராமரின் முன்னிலையில் அவன் பெண்களின் முன் வந்து குர்பங்களை உயர்த்தி பல்லை காட்டி ஆடையின்றி நின்றது பலராமருக்கு பிடிக்கவில்லை. பெயருக்கேற்ப சக்தி வாய்ந்த பலராமர் தன் சக்தி வெளிக்காட்டுவதிலும் பிரியம் கொண்டவர். அவர் ஒரு கல்லை எடுத்து துவிதாவின் மீது வீசினார். வானரம் சாமர்த்தியமாக கல் தன் மீது படாமல் விலகி கொண்டான். பலராமரை அவமதிப்பதற்காக அவன் வருணி மது வைக்கப்பட்டிருந்த மண் பாத்திரத்தை எடுத்து மதுவை குடித்து வெறி கொண்டு பலராமரின் ஆடைகளையும் பெண்களின் ஆடைகளையும் பிடிக்க தூங்கினான். பலராமர் தன்னை எதுவும் செய்ய முடியாதென்றது என்று எண்ணி அகந்தை கொண்டு பலராமரையும் அவன் பெண்களையும் அவமதித்தான். வானரத்தின் சேஷ்டைகளை கண்ட பலராமர் அவன் நாட்டில் விளைவித்த குழப்பங்களையும் அறிந்து மிகவும் கோபம் கொண்டு அவனை கொல்லும் நோக்கத்துடன் கையில் கதையை எடுத்தார். பலராமர் தன்னை காக்க வருகிறார் என்பதை உணர்ந்த வானரம் ஒரு பெரிய ஆலமரத்தை பிடுங்கி மிகுந்த பலத்துடன் பலராமரின் தலையில் அடித்தது. ஆனால் பலராமர் மரத்தை தன் கையால் தடுத்து பிடித்து மலை போல் அசையாது நின்றார். பின்னர் சுனந்தா என்ற பெயர் பெற்ற தன் கதையை எடுத்து வானரத்தை தாக்கினார். வானரத்தின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அவன் தலையிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆனால் அக்காட்சியும் பெரிய துரு மலையிலிருந்து கனிமப்பொருள் திரவமாக வழிவது போல் வானரத்தின் அழகை மேலும் உயர்த்தி காட்டியது. பலராமனின் கதை கொடுத்த அடியை சிறிதும் பொருட்படுத்தாமல்
வானரம் மற்றொரு ஆலமரத்தை பிடுங்கி அதன் இலைகளை நீக்கிவிட்டு மரத்தால் பலராமனின் தலையில் அடித்தான். ஆனால் பலராமன் தன் கதையை பிரயோகித்து அம்மரத்தை சுருக்கு நாராக்கினார். இதனால் கோபமடைந்த வானரம் மேலும் ஒரு மரத்தை எடுத்து பலராமரின் உடலில் மேலும் அடித்தது. அந்த மரத்தையும் பலராமர் நொறுக்கினார். இவ்வாறு இருவரும் தொடர்ந்து போர் செய்தனர். ஒவ்வொரு முறையும் வானரம் மரத்தை பிடித்து அடித்த போது பலராமர் மரத்தை தன் கையால் துண்டு துண்டாக்கினார். இவ்வாறு தொடர்ந்து போர் நடந்ததால் காற்றில் மரங்களே இல்லாமல் போயிற்று. பின்னர் துவிதா மலைகளிலிருந்து பெரும் பாறைகளை எடுத்து பலராமனின் மீது பழையென பொழிந்தான். பலராமனின் விளையாட்டாக அப்பாறையை சிறு கற்களாக நொறுக்கி பொடியாக்கினார். அப்போது சுற்றுப்புறத்தில் மரங்களும் பாறைகளும் இல்லாமற் போனதால் வானரம் பலராமனின் முன்பு நின்று தன் பலமான முஷ்டிகளை ஆட்டியபடி அவரின் மார்பை பலமாக தாக்கினான். பலராமர் மிகவும் கோபமடைந்து வானரம் கைகளால் தாக்கியதால் அவரும் அதை கதை அல்லது கலப்பை போன்ற தம் ஆயுதத்தால் தாக்காமல் முஷ்டிகளால் தோள்பட்டையில் தாக்கினார். அடிகள் பலமாக விழவே வானரம் முத்தம் தக்கியபடி நினைவிழந்து தரையில் விழுந்தான். அவ்வாறு ஸ்வீதா விழுந்த போது மலைகளும் காடுகளும் அதிர்ந்தன. இந்த பயங்கர போருக்கு பின் சித்தர்களும் முனிவர்களும் மேலுலகிலிருந்து பலராமனின் மீது மலர் மாதி பொழிந்து பகவானின் மகிமையை புகழ்ந்து இசை பாடினர். பலராமனின் புகழ் வாழ்க, அவரது மலரடிகளை வணங்குவோருமாக அரக்கனான திவிதாவை கொண்டு உலகிற்கு நற்காலத்தை பிறப்பித்துள்ளார் என்று கூறி துதித்தார்கள். திவிதாவை கொண்டு பலர்களாலும் துதிகளாலும் வங்கப்பட்ட பலராமர் பின்னர் தம் தலைநகரான துவாரைக்கு சென்றார். பக்தி வேதாந்த எழுதி கிருஷ்ணன் 67ஆம் அத்தியமான திவிதாவின் முக்தி இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பவுண்டனுக்காக, அதாவது இதுல என்ன நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா, இந்த பவுண்டன் கதையை படிச்சு இந்த திவிதாவினுடைய கதையை படிக்கும் பொழுது அசோசியேஷன் இல்லையா, நாம் யாரோட இணைந்திருக்கிறோம். காசிராஜனும் அந்த பவுண்டரனோட இணைந்திருந்ததாலதான் அவனுக்கும் அழிவு ஏற்பட்டது இல்லையா. சோ மேலும் அவனுடைய மகன் இறைவனையே எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த செயல் செய்யணும்னு நினைச்சான். இங்கேயும் திவிதாவும் அதேதான் செய்தான் இல்லையா. கிருஷ்ணரை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். ஆனா அதனால என்ன பண்ணா, அங்கங்கே சோ இந்த திவிதா யாரு, இந்த வானர இது அவன் 16,000 இந்த பௌமாசுரன், அதாவது நரகாசுரன் அவனுக்கு உதவியாளனாக இருந்தவன், சுக்கிரேவனுடைய அரசவையிலுமே இருந்தவனாக சொல்லப்படுகிறது இல்லையா. அவன் சகோதரனான மைந்தன் என்பவன் சக்தி வாய்ந்த வானர அரசனாக விளங்கினான் இல்லையா. திவிதா தன் நண்பனான அந்த பவுண்டரகனுடைய மரணத்திற்கு பழி வாங்கணும்னு நினைச்சான். அதுதான் அவனுடைய செயல்பாடுகள். எல்லா இடங்களிலுமே அவன் அழிவை ஏற்படுத்தினான். ஆனால் குறிப்பாக துவாரகை நோக்கி வர்றதுக்கு முன்னாடி அவனுக்கு தூரமாக ஒரு ஒளி, அதாவது ஒரு வகையான ஒளி எழுப்புவது அந்த அமைதியான சூழல் பரமலாமருக்கு இளைஞலாக இருந்தது. சில வேளைகள் திவிதா பெண்களின் முன் தோன்றி கோமாளித்தனமாக நடந்து கொள்வான் இல்லையா. சோ அவனுடைய செயல்கள் எல்லாமே, ஏன்னா உடல் மீது துணி கிடையாது. சோ இப்படி அங்கே இருவருக்கும் இடையில சண்டை நடக்குது. நல்லா பெரிய, அதாவது விளக்கமே நல்லா கொடுத்துருக்காங்க இல்லையா. சோ ஒவ்வொரு மரமா பிடுங்கி பலராமரை தாக்கவும், அது எல்லாமே பொடி பொடியாக்கவும், பலராமர் ரொம்ப பலம் கொண்டவர் இல்லையா. அவருடைய கலப்பை மற்றும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய கதம், இது ரெண்டையுமே பயன்படுத்தி அவரால் செயல்படுத்தினார். இவனும் கண்டினியூஸா மரங்களை பிரித்து அந்த காடே காலியாற அளவுக்கு செஞ்சிருப்பாங்கன்னா அப்ப எத்தனை நாள் போர் புரிஞ்சிருப்பாங்கன்றத நம்ம பார்க்கணும் இல்லையா. சோ கண்டினியூஸா அந்த வார், அதாவது போரு, இந்த போர்ல கடைசியில மரங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு அங்க இருக்கக்கூடிய மலை குன்றுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த பாறைகளை எடுத்து தாக்கும் பொழுது அதெல்லாம் தவிடுபொடி ஆகிறது. அந்த பாறைகள் எல்லாமே உடைக்கப்படுகின்றன. சோ எல்லாமே முடிஞ்ச பிறகு அங்க ஏதும் இல்லாதப்போ அவனும் தன்னுடைய கைகளாலேயே தாக்கணும். இப்ப ஆயுதமே கிடையாது, நேரடியா கைகளால தாக்கும் பொழுது சோ மறுபடியும் அவரும் கதையும் மற்றும் அந்த கலப்பையும் எடுத்து தன்னுடைய கைகளாலேயே தாக்கினார். அதன் பிறகுதான் அவன் சரிந்தான் இல்லையா. சோ இப்படி நம்ம தவறான ஒரு அசோசியேஷன்ல போனோம்னா நம்மளும் அழிவை தான் அடைவோம் இல்லையா. அந்த தவறான அசோசியேஷன்ல அந்த விளைவுகள் என்னவோ அதை நம்ம கண்டிப்பா சந்திக்கணும். அதற்காக நாம கஷ்டமும் படணும். அதனால்தான் நம்ம இங்க அசோசியேஷனுடைய முக்கியத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கணும். சோ யாரோட நாம் இணைந்திருக்கின்றோம் என்பது மிக மிக முக்கியம். ஒரு பௌதிகவாதியோட நம்ம அந்த பௌதிக, அதாவது தேவையற்ற வார்த்தைகள், அதுக்காக நம்ம நம்மளை சுத்தி எல்லாம் பௌதிகம் தான் நடக்கிறது. ஆனா தேவையற்ற விஷயங்களை நாம டிஸ்கஸ் பண்றது இல்லையா, அவங்களோட பேசுறதெல்லாம் நம்ம தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. என்ன பேசணுமோ அதை பேசணும். அப்படின்னா ஆபீஸ் போனா நம்ம யார்ட்டையும் பேசாம இருப்போமா? கண்டிப்பா முடியாது. எல்லார்ட்டையும் பேசிதான் ஆகணும். ஆனா
என்ன பேசணுமோ அது பேசணும். ஒருத்தரை பற்றி அவதூறு பேசுறது இல்லையா, ஒருத்தரை வந்து நம்ம வந்து அவங்களுடைய பர்சனல் இதெல்லாம் நம்ம வந்து பேசுறது இல்லையா, அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் பத்தி நம்ம வந்து எடுத்துரைக்கிறது, இதெல்லாம் நாம வந்து கண்டிப்பா விட்டுறோம். சோ அந்த அவங்களுடைய கர்ம பந்தனத்தோட நாம இணைப்பு நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. பேசிக்கலி பிரஜல்பா கண்டிப்பா பண்ணக்கூடாது. அசோசியேஷன்ல வரக்கூடிய மேஜர் ப்ராப்ளமே இந்த பிரஜல்பா தான். ஒருத்தரை பத்தி வந்து சொல்லிதான் நாம வந்து எல்லாருடைய பாவத்தோடையும் நாம என்ன பண்றோம், சம்பந்தம் படுத்திக்கிறோம். அதனால நாம இந்த யுக உலகத்துல மீண்டும் மீண்டும் வரக்கூடிய கர்மங்களை தான் நாம செய்துட்டே இருக்கோம். சோ அப்படிப்பட்ட கர்மங்கள் நம்மளை வந்து பந்தப்படுத்தி மேலும் இந்த உலகத்துல நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு உடலை பெறுவதற்கான மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருகிறது இல்லையா. சோ அதனால அந்த ஒரு செயல்களை நாம கண்டிப்பா செய்யக்கூடாது அப்படிங்கறது வந்து இந்த ஒரு சாப்டர்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் சாப்டர் ரொம்ப ரொம்ப பெரிய சாப்டர் நினைக்கிறேன். சாம்பனின் திருமணம். சாம்பன் யாரு? இவருடைய பேரன் தானே, துரியோதனன். கிருஷ்ணரோட பேரன். கிருஷ்ணருடைய பேரன் இல்லையா. மிகப்பெரிய சாப்டர் இது. நாரத 16 பேஜ் இருக்கு மாதாஜி. 16 பேஜ் இருக்கு இல்ல மாதாஜி? இல்ல சின்னதுதான். ஒரு நிமிஷம். இல்ல மாதாஜி, 4 பேஜ் 4 பேஜ் தான் இருக்கு. இல்ல அதுக்கு அத்தியாயம் கிருஷ்ணரின் மாளிகைக்குள் நாரத முனி செல்கிறார். அது இன்னும் ரொம்ப டெப்தா இருக்கும் இல்லையா. 16,108 மனைவிமார்கள், எல்லா மாளிகைகளிலுமே ஒரே சமயத்துல பகவான் இருக்கிறத வந்து நாரத மகரிஷி காண்பார். அதுதான் அந்த இது. ஓகே, சரி. நம்ம அடுத்த வாரம் இல்ல, நீங்க சாம்பரின் திருமணம் வாசிக்கிறதா இருந்தா வாசிச்சு வைங்கோ. வந்த பிறகு நாம அதுக்கான விளக்கத்தை பார்க்கணும். ஓகே, இல்லைன்னா நீங்க பிரசாந்தமா உக்காந்து உங்களுடைய டெஸ்டுக்காக நீங்க படிக்கிறீங்கன்னா படிங்க. ஆமா மாதாஜி, வாசிங்கோ. இன்னொரு வாரம் கூட கொடுத்துட்டேன் நான். நேற்று சொன்னாரா மோகன்தாஸ் பிரபுஜிக்கு சொல்லிட்டேன். ஓகே, வந்த உடனே அடுத்த வாரம் வந்து, அதாவது ஒரு வாரம் மட்டும் இல்ல, இன்னொரு வாரமும் கொடுக்குறேன். மனப்பாடம் பண்ணணும், ஸ்லோகம் எல்லாம் மனப்பாடம் பண்ணணும். அதெல்லாம் நீங்க முடிச்சுக்கோங்க. ரெசைட்டேஷன் எல்லாம் முடிச்சுக்கோங்க நீங்க. ஓகே, 2 வீக்ஸ் டைம் இருக்கு. ரெசைட்டேஷன் முடிச்சுக்கோங்க. அடுத்த வாரமே நீங்க ரெசைட்டேஷன் பண்ணி முடிச்சுக்கோங்க. சோ தட் அதுக்கு அடுத்த வாரம் நீங்க வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து டைம் நல்லா இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் நம்ம மண்டே வந்து 3 மணிக்கு வந்து எக்ஸாம் எழுது. சரியா? 3வது மண்டே என்ன மாதாஜி? ஆமா. இந்த இப்ப வரப்போற மண்டே இல்லாம அதுக்கு அடுத்த மண்டே இல்லாம அதுக்கு அடுத்த மண்டே உங்களுக்கு 2 வாரம் ஃபுல்லா உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்கு. ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण